இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன சமைக்க போறோம்னா கொண்டக்கடலை அரைச்சி விட்ட குழம்பு. இந்த குழம்புக்கு என்னெல்லாம் பொருள் வேணுங்கிறத நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். கொண்டக்கடலை ஒரு 300 கிராம் அளவுக்கு எடுத்து ஒரு 8 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் 100 கிராம், தக்காளி 2, தேங்காய் ஒரு கைப்பிடி அளவு எடுத்து வச்சுக்கலாம். ஒரு 50 ml ஆயில், பூண்டு 5-6 பல், பட்டை 2 துண்டு, கிராம்பு 4, வரமிளகா 4, மிளகு ஒரு 1/4 ஸ்பூன் எடுத்துக்கலாம், ஜீரகம் 1 ஸ்பூன், வரமல்லி 3 ஸ்பூன், உப்பு தேவையான அளவு, புளி ஒரு சின்ன எலுமிச்சை சைஸ் அளவுக்கு எடுத்து தண்ணியில் ஊற வச்சுக்கலாம். 1 ஸ்பூன் கடுகு உளுந்து, கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, மஞ்சத்தூள் கொஞ்சம். குழம்புக்கு நம்ம ஃபர்ஸ்ட் கடலையை வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாங்க. அடுப்பு ஆன் பண்ணி குக்கரை வச்சு ஊறின கொண்டக்கடலை ஒரு சொம்பு தண்ணி ஊற்றி, கடலை நல்லா மூழ்கி இருக்கணுங்க தண்ணிக்குள்ள, அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி கடலைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து ஒரு 3 விசில் விட்டு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான மசாலாவை ரெடி பண்ணிக்கலாம். மசாலா ரெடி பண்ணுறதுக்கு அடுப்பு ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சு 2 ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாங்க. ஆயில் நல்லா சூடாகட்டும். சூடானதுக்கு அப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க 4 வரமிளகாவை ஃப்ரை பண்ணி எடுத்துடலாங்க. மிளகாய் ரொம்ப கருப்பாக வேண்டாம், அது கலர் மாறினோடனே ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாங்க. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு மிளகு 1/4 ஸ்பூன், பட்டை 2, கிராம்பு 4, 1 ஸ்பூன் ஜீரகம், 3 ஸ்பூன் மல்லி இதெல்லாம் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாங்க. ஜீரகம் மல்லியெல்லாம் நல்லா பொரிய ஆரம்பித்ததுக்கு அப்புறமா 5-6 பல் பூண்டு, நறுக்குன சின்ன வெங்காயம் இதையும் சேர்த்து நல்லா வதக்கலாங்க. வெங்காயம் பூண்டெல்லாம் நல்லா வதங்கணும். இது நல்லா வதங்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம நறுக்கி வச்சிருக்க தக்காளியும் சேர்த்து வதக்கலாம். தக்காளியும் இதோட சேர்ந்து நல்லா வதங்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா தேங்காய் பூ ஒரு கைப்பிடி போட்டு நம்ம நல்லா வதக்கி வச்சிடலாங்க. நம்ம போட்டிருக்க பொருள் தேங்காய் தக்காளி எல்லாம் சேர்ந்து வதங்குறப்போ நம்ம தனியாக எடுத்து வச்சோம்ல வரமிளகா 4, அதையும் இதோட சேர்த்துக்கலாம். நம்ம வதக்கின மசாலா சூடு ஆறட்டும். இது சூடு ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்ஸி ஜார் எடுத்து நம்ம வதக்கின பொருள் எல்லாத்தையும் ஜாருக்கு மாற்றிட்டு 1/2 டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. மசாலா ரெடி பண்ணியாச்சு. கடலையும் வேக வச்சாச்சு. இப்போ நம்ம குழம்ப தாளித்து விட்டுறலாம். குழம்பு தாளிக்கிறதுக்கு ஒரு அடுப்பை ஆன் பண்ணி வடை சட்டி வச்சு 2 ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறமா 1 ஸ்பூன் கடுகு, 1 ஸ்பூன் உளுந்து, 1 கொத்து கருவேப்பிலை இதை போட்டு நல்லா பொரிய விட்டுறலாம். இது பொரிஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக சின்ன வெங்காயம் இதோட சேர்த்து நல்லா வதக்கிடலாங்க. சின்ன வெங்காயம் நல்லா வதங்கின உடனே நம்ம வேக வச்சுருக்க கொண்டக்கடலையை சேர்த்திக்கலாம். இந்த கொண்டக்கடலை கூடவே நம்ம அரைச்சி வச்ச மசாலாவையும் ஊற்றிடலாங்க. இது கூட ஒரு 1/2 செம்பு தண்ணி ஊற்றி கொண்டக்கடலை மசாலா எல்லாமே நல்லா ஒன்றா கலந்து விட்டுறலாங்க. குழம்புக்கு தேவையான அளவு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இப்போ இதெல்லாம் நல்லா கொதிக்கட்டுங்க. இது கொதிக்கிறதுக்குள்ளே நம்ம குழம்புக்கு ஊற வச்சுருக்கோம் இல்லைங்க புளி, அதை எடுத்து நல்லா கரைச்சி வடிகட்டி ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுக்கலாங்க. இந்த குழம்பு நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறமா நம்ம புளிக்கரைசலை அதோட சேர்த்துக்கலாங்க.
இந்த குழம்பு கொதிக்க கொதிக்க நல்லா மணமாக இருக்குங்க. இந்த குழம்பு வந்து சாப்பாட்டுக்கு மட்டும் இல்லை, இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே நல்லா இருக்குங்க. குழம்புக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் நீங்கள் குழம்ப வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க, உங்களுக்கு உப்பு காரம் எல்லாம் சரியாக இருக்குதான்னு. கூட குறையா இருந்தால் நீங்கள் பார்த்து சேர்த்திக்கலாங்க. இப்போது நம்ம போட்டிருக்க புளியோட பச்சை வாசனை எல்லாம் போய் குழம்பு நல்லா கொதிச்சு கிரேவி மாதிரி வரட்டுங்க. குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லி தழையை தூவிடலாம். கடலை மசாலா எல்லாம் சேர்ந்து இப்போ கிரேவி மாதிரி வருதுங்க. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம குழம்ப வந்து ஆஃப் பண்ணிடலாம். நல்லா டேஸ்டான அரைச்சி விட்ட கொண்டக்கடலை குழம்பு ரெடி. ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் ரெண்டுலேயும் நம்ம சேனலோட பேஜ் இருக்குது. அதோட லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காமல் அதையும் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.